அமேசானில் நான் டாட்டிங் டூல் வாங்கியிருந்தேன். ஸோ அதுதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த செட்டில் வந்து பார்த்திங்கன்னா 17 டூல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன பர்பஸ் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எம்போஸ்ட் பால் டூல். இதை வச்சு இந்த ஃப்ளவர்ஸோட எட்ஜஸ் அண்ட் கார்னர்ஸில் வந்து ஸ்மூத் ஃபினிஷ் கொடுக்கலாம். அதுமாதிரி மண்டலா ஆர்ட்டுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டாட்டிங் ஸ்டிக்ஸ் அண்ட் டாட்டிங் நீடில் பற்றி தான். ஸோ இந்த டாட்டிங் நீடில் வந்து பார்த்திங்கன்னா நெயில் ஆர்ட்டுக்கும் யூஸ் பண்ணலாம், மண்டலா ஆர்ட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த டாட்டிங் டூலை வச்சு பார்த்திங்கன்னா ப்ரெசைஸான டாட்ஸ் வந்து வைக்கலாம். இதில் வந்து செட் ஆஃப் 5 வருது. டபுள் சைடடாக இருக்கனால 2 சைட்லையுமே டிஃப்ரெண்ட் சைஸஸ் ஆஃப் டாட்ஸ் வைக்கிறது கொடுத்துருக்காங்க. இந்த செட்டில் வந்து பார்த்திங்கன்னா 8 ஸ்டிக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்க்க வந்து க்ளூ ஸ்டிக் மாதிரி இருக்குது, பட் வந்து பிளாஸ்டிக்கில் பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி 3D எஃபெக்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஸ்ட்ராங்காக ஸ்டடியாக இருக்குது, ஃப்ளெக்சிபிளாலாம் இல்லை. மேஜராக பார்த்திங்கன்னா இந்த டூல் செட் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மண்டலா ஆர்ட்டுக்கு தான் மேஜராக யூஸ் ஆகும். இல்லை நீங்கள் நெயில் ஆர்ட் பண்ணணும் அப்படின்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 8 ஸ்டிக்குமே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே இருக்க எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா 3D எஃபெக்டில் இருக்குது. இதுதான் இந்த ஓவராலாக இந்த செட்டில் வந்தது. இதில் வந்து 17 பீஸ் டோட்டலாக இருந்துச்சு. ஸோ இந்த டாட்டிங் டூலை வச்சு நான் வந்து ஐஸ்லாம் கூட ட்ராயிங்ஸ்க்கு வந்து டாட் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த செட்டை வச்சு வேறு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஐடியா இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.